Welcome back to Simba Vlogs. In the video la enna paaka porina nalla passiya irukra nammaloda monster fishes ku நம்ம வந்து chicken feeding பண்ண போறோம். ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம fishes க்கு வந்து பாத்தீங்கன்னா frozen chicken, frozen prawns இல்லனா live prawns, live chickens எல்லாமே feed பண்ணுவோம். Sometimes live feed பண்ணுவோம். I mean live fishes. இன்னைக்கு வந்து fresh chicken Sunday. So morning வந்து எங்களுக்கு chicken வாங்கும்போது so அப்படியே அதுல இருந்து chicken pieces எல்லாம் வந்து நான் எடுத்து வச்சிருக்கேன். mostly வந்து breast pieces தான் நான் எடுத்து கட் பண்ணி வச்சிருப்பேங்க. so இந்த சைஸ் இதோட பெரிய சைஸே அது சாப்பிடும். பட் இந்த மாதிரி சைஸஸ்ல நான் வந்து கட் பண்ணி வச்சிருக்கேன். so fresh chicken நம்ம ஃபீட் பண்றோம். actually அதுக்கு தெரியுது நாங்க வந்து ஃபீட் பண்ண போறோம் chicken அப்படினு சொல்லிட்டு இந்த இதெல்லாம் பார்த்துட்டு அது அப்படியே பக்கத்துல வருது என்ன இன்னும் போடாம இருக்காங்க அப்படினு சொல்லிட்டு. so நல்ல பசியிலயும் இருக்குங்க. ஏன்னா one day விட்டு one day தான் நம்ம ஃபீட் பண்ணுவோம். sometimes over feed ஆயிடுச்சுனா ஒரு நாள் விட்டுட்டு கேப் விட்டுட்டு அதுக்கு அடுத்த நாள் தான் நான் ஃபீட் பண்ணுவேன். so இந்த டேங்க் பொறுத்த வரைக்கும் ரெண்டு பெரிய அலிகேட்டர் கார்ஸ் இருக்குங்க. இதோட செட்டப் எல்லாமே நாங்க இதுக்கு முன்னாடி வீடியோஸ்ல போட்டுருக்கோம். பார்க்காதவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே அந்த வீடியோஸ் எல்லாமே பார்த்துருங்க. அது போக பெரிய ரெட்டைல் ஃபிஷஸ் ரெண்டு இருக்கு. நல்ல பெரிய ஹெட்டோட இருக்கு. ஸோ இப்போ நம்ம சிக்கன் ஃபீடிங்கை ஸ்டார்ட் பண்ணலாமா? ஓகே, இங்கே பாருங்க இப்படியே வரும் பாருங்க. இங்கே போடுறேன் வா. நாலு ஃபிஷ்ஷஸ் அங்க இருக்குங்க. யார் ஃபர்ஸ்ட் வந்து இந்த சிக்கன் எடுக்கிறாங்கன்னு பார்ப்போம். கமான், யாருக்கு வேணும்? ஃபர்ஸ்ட் பாருங்க, நம்ம ரெட்டைல் வருது. அதுலயும் இதுதான் பெரிய ரெட்டைல். இந்த அளவுக்கு ஹெட் நான் பார்த்ததே இல்லைங்க. நல்ல ஹெட் growth. எஸ், ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே ரெட்டைல் கேட்ஃபிஷ் தாங்க வந்திருக்கு. இப்போ நம்ம அடுத்த சிக்கன் போட்டோம்னா வந்துடும். ஏன்னா இது எல்லாத்தையும் சாப்பிடுன்ட்டு அடுத்து அப்படியே வந்துடுவாங்க பாருங்க எல்லாரும். ஸோ அடுத்த பீஸ் போடுவோம். அடுத்து யார் வருது? ஏன்னா அதுவே வருது. நோ, பாத்தீங்களாங்க, இப்போ அது ரெண்டு சிக்கனையும் இதுவே எடுத்துருச்சு ரெட்டையில. உடனே எல்லாம் வந்துருச்சு பாருங்க. ஸோ இப்போ நம்ம போடலாம், கரெக்டா இருக்கும். எப்படி பாருங்க. ஸோ இதெல்லாமே வந்து அட்டாக். இன்னும் வேணுமா? இங்க பாருங்க, இன்னும் வேணுமா? உனக்கு பின்னாடி பிடிச்சுப்பா. எடுத்துட்டியா? இதுதாங்க ரொம்ப நாளா நாங்க வளர்த்திருக்க ஃபிஷ். கிட்டத்தட்ட ஒரு 4 years அரௌண்ட் இந்த ஃபிஷ் வந்து நம்ம கிட்ட இருக்கு. மேலே நம்ம வீட்டுக்குள்ள ஒரு பெரிய டேங்க்ல 6 feet கிளாஸ் டேங்க்ல வச்சிருந்தோம். ஸோ அதுக்கப்புறம் இதுக்காக தான் நாங்கள் இந்த டேங்கையே வாங்கணும்னா பார்த்துக்கோங்க. ஸோ இப்போ சாப்பிடாதது அந்த ஒரு ரெட்டைல் சின்னது தான். இப்போ ப்ராப்ளம் என்னன்னா, இப்போ நம்ம இந்த மாதிரி இப்படி போட்டுறோம்னா எஃபிஷியண்டாக எது ஃபர்ஸ்ட் வருதோ அதுவே வந்து 2-3 பீஸை அடிஷ்னலாக எடுத்துக்கோங்க. கொஞ்சம் அப்படியே அமைதியாக போகிற ஃபிஷ் இப்போ அதுக்கு ஒரு ஃபிஷ்ஷும் கிடைக்கும். சாரி, ஒரு பீஸும் எடுக்கல. இப்போ அந்த குட்டி அந்த அதாவது சின்ன ரெட்டைல் வந்து எதுவும் எடுக்கல. வேணுமா?
பாருங்க இங்கே பாருங்க எப்படியெல்லாம் டைவர்ட் பண்ண வேண்டியதா இருக்கு. பார்க்குறவரே பார்த்துட்டு கிளம்பி வந்து ஓடி போயிடுச்சு. அவ்வளோதான், எல்லா சிக்கனுமே போட்டாச்சு. சாப்பிட்டதுக்கு அப்புறம் எவ்வளோ ஆக்டிவா ஆயிடுச்சுன்னு பாருங்க. அதெல்லாம் அப்படியே ஓரமா படுத்திட்டு இருந்துச்சு, எனர்ஜி வந்துருச்சு. அவ்வளோதாங்க இந்த வீடியோ. ஸோ இன்னைக்கு வந்து ஃப்ரெஷ் சிக்கன் வந்து இந்த மான்ஸ்டர் ஃபிஷ்ஷஸ்க்கெல்லாம் ஃபீட் பண்ணது வந்து உங்களுக்கு வந்து வீடியோ எடுத்து காட்டணும்னு நினச்சேன். ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க. நம்ம ஃபிஷ்ஷஸ் பிடிச்சிருந்ததுன்னா அப்படியே இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பை.